Hi friends, welcome to Mrs. Priya Corner. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் முடிக்கு தகுந்த ஹேர் கண்டிஷ்னரை எப்படி செலக்ட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான். உங்கள் முடி ட்ரை ஹேர்னால் நீங்கள் க்ரீம் பேஸ்டு ஹேர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணுங்கள். இல்லை சுருட்டு முடினா ஜெல் டைப்பில் இருக்கிறத யூஸ் பண்ணுங்கள். அதுவே உங்கள் முடி ஸ்ட்ரைட் ஹேர்னால் ஃபோம் டைப்பில் இருக்கிற ஹேர் கண்டிஷ்னரை யூஸ் பண்ணுங்கள். உங்கள் முடி நார்மலாகவே ஆயிலி ஹேர்னால் நீங்கள் ஹேர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஆயிலி ஹேர்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எண்ணெயே தடவலைனாலும் உங்கள் முடி பார்க்குறதுக்கு எப்போவுமே எண்ணெய் வடிகிற மாதிரியே இருக்கும். ஒருவேளை நீங்கள் ஹேர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணுன்னு விருப்பப்பட்டால் ஆயிலை கண்ட்ரோல் பண்ணுற ஹேர் கண்டிஷ்னரை யூஸ் பண்ணுங்கள். பொடுகு உள்ளவங்க நார்மல் ஹேர் கண்டிஷ்னரை யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஆன்டி டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் பண்ணுற ஹேர் கண்டிஷ்னரை யூஸ் பண்ணுங்கள். நீங்கள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற அன்றைக்கி ஹேர் கண்டிஷ்னர் யூஸ் பண்ணணுன்னு அவசியம் இல்லை. ஏன்னா முடிக்கு தேவையான ஈரப்பதம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கும்போது கிடச்சிடுது. இப்போ மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா ஷாம்பு ப்ளஸ் கண்டிஷ்னர் சேர்ந்தே கிடைக்குது. நீங்கள் இது மாதிரி 2-in-1 யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக ஷாம்பு செப்ரேட்டாக கண்டிஷ்னர் செப்ரேட்டாக யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். நம்மளோட அடுத்த வீடியோவில் ஹேர் கண்டிஷ்னர் ரிவ்யூஸ் பற்றி பார்க்கலாம். Thanks for watching everyone.